வெல்கம் டு ஏகே கிச்சன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாப்பழத்தை வச்சு எப்படி பாயாசம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 10 பலாச்சொலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பாயாசத்துக்கு தேவையான ஜவ்வரிசியை ஊற வச்சிடலாம். 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து அதை நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணியில் ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேனில் நம்ம அந்த ஜவ்வரிசி ஊற வச்ச ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம். குயிக்காக வெந்துடும். இப்போ பலாச்சொலையில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஜவ்வரிசி வெந்தோடனே நம்ம அந்த பலாச்சொலைகளை இதோட சேர்த்துடலாம். இதுவும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேனில் ஒரு 1/2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து அதை நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உருக்கி எடுத்துக்கிறலாம். இதுக்கு எந்த பாகுபத கன்சிஸ்டன்சியும் தேவை கிடையாது. இப்போ இது மெல்ட் ஆகங்குள்ளேயே நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். நான் 1/2 மூடி தேங்காய் பூ எடுத்து நல்ல திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். திரும்ப ஒருக்கா நம்ம போட்டு இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இது 2வது பால். இப்போ நமக்கு பலாச்சொலையும் ஜவ்வரிசியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம உருக்கி வச்சுருக்க வெல்லத்தை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. அப்போ தான் வெல்லத்தில் ஏதாவது தூசி இருந்தால் நமக்கு இந்த மாதிரி நின்றும். அதுக்காக தான் நம்ம வடிகட்டிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்கக்கூடாது. ஒரு கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த நெய் மெல்ட் ஆன உடனே நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே இது கூட கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கிறேன். அதுவும் கொஞ்சம் டயத்தில் நமக்கு நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். இப்போ தேங்காய் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். பலாப்பழ பாயாசத்துக்கு இந்த தேங்காய் போடுறது தான் ஹைலைட்டே. அதான் ரொம்ப நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம அந்த பாயாசத்தோடு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை கேரளா சைடு சக்கை பாயாசம்னு சொல்லுவாங்க.
இது ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இதை வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.